பூண்டி முருகா தேட்டர் பக்கத்தில் ஜேகே ஆர்காட் பிரியாணி இருக்கும். இப்போ சண்டே வீக்கெண்ட்னால அப்படியே சுற்றலான்னு வந்தோம். ரொம்ப பசியாக இருந்தது. அப்படியே பிரியாணி ஷாப் பார்த்தோம், ஆர்காட் பிரியாணி. இப்போ வந்து உள்ளே போய் சாப்பிட போகிறோம். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் கடையெல்லாம். நல்லா பிரியாணி மூவாயின்னு இருக்குது. நல்லா மதியம் டைம் வந்து எல்லாம் சூப்பராக சாப்பிட்லாம். பிரியாணி பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே போய் சாப்பிடலாம். வந்து மட்டன் பிரியாணி ஒன்று, சிக்கன் 65, அப்புறம் ஃபிஷ் ஃபிங்கரும் ஒரு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கிறேன். இந்த கடையில் போய் உள்ளே போய் சாப்பிட போகிறேன். வாங்க எப்படி சொல்லலாம். பண்ணிவிட்டு ஃபுட்டு வந்துச்சு. இப்போ மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 இது 3 வந்துச்சு. இப்போ ஃபிஷ் ஃபிங்கர் மட்டும் வரணும். இப்போ வந்து மட்டன் பிரியாணி சாப்பிட போகிறேன். பாருங்கள் அரிசி பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் எப்படி சூப்பராக நல்லா பண்ணிக்கிறாங்க. மட்டன் கறி நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஒரு எக்கு வேறு. டேஸ்ட் வேறு லெவலில். ஸ்பைசி ரொம்ப இல்லாமல் நல்லா மீடியமாக அந்த காரெலாம் போட்டுக்கிறாங்க. நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. மட்டனும் பிரியாணி சேர்த்து சாப்பிட போகிறேன். வேறு லெவல் டேஸ்ட்டு. நல்லா கறி நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இருக்குது. மட்டன் சில இடத்துல அப்படி இதுவாக இருக்கும். அதை பாருங்கள் எப்படி இருப்பாங்க. வேறு லெவலில் இருக்குது மட்டனு. பிரியாணியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. இப்போ 65 சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அதை பாருங்கள் 65 ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன். நல்லா கிரன்ச்சினஸ்ஸாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குது. அந்த மசாலா காரம் சூப்பராக போட்டுருக்காங்க. அப்படியே மொரன்னு கிரன்ச்சஸ் நல்லா இருக்குது. செம்மையாக இருக்குது. பிரியாணி கூட சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குது. இதில் என்ன ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் 65 மசாலாவும் நல்லா போட்டுக்கிறாங்க. அதோட வாயில் போடக்குள்ளே நல்லா அந்த கன்சிஸ்டன்ஸ் செம்மையாக இருக்குது. முட்டை ஒன்று சைடில் இருக்குது. அதுவும் சேர்த்து சாப்பிட போகிறேன்.
ஆர்காட் பிரியாணி வந்து இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. எனக்கு 65 தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா க்ரன்ச்சஸ்னஸ்ஸாக இருக்குது. அடுத்தது சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ணுறோம், அப்புறம் வந்து ஃபிஷ் ஃபிங்கர் டேஸ்ட் பண்ணுறோம். அது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ வந்து மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன், அது வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. இப்போ வந்து சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ண போகிறேன், சாப்பிட்டு சொல்கிறேன். இதுவும் நல்லா இருக்குது. மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஸ்பைசி கொஞ்சம் மீடியமாக நல்லா இருந்தது. இது வந்து கொஞ்சம் ஸ்பைசி கம்மியாக, சிக்கன் பிரியாணி நல்லாயிருக்கு. ஆனால் சேம் இது தான் டேஸ்ட்டு தான், அது கொஞ்சம் ஸ்பைசினஸ்ஸு, இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளோதான், வேறு டிஃப்ரெண்ட் இல்லை. டேஸ்ட் எல்லாமே ஒரே டேஸ்ட் தான். சிக்கனு மட்டனை சாப்பிடுவேன், இப்போ சிக்கனு கறி சாப்பிட போகிறேன். அதை பாருங்கள், சிக்கனை சிக்கனும் வேறு லெவல் டேஸ்ட்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிறாங்க சிக்கனை. பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்கள் எப்படி இருப்பாங்க. வேறு லெவலில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. காரெல்லாம் ஏற்ற போல போட்டுறாங்க. ஆனால் டேஸ்டினஸில் வந்து ரெண்டுமே சூப்பர், எதுவும் குறை சொல்ல முடியாது, எல்லாமே செம்மையாக இருக்குது. இந்த 65யும் வேறு லெவலில். இப்போ வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, 65 டேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபிஷ் ஃபிங்கர் வந்துருக்கு, இதுவும் டேஸ்ட் பண்ண போகிறேன். இது வந்து போன்லெஸ் ஃபிஷ் ஃப்ரை. இது புட்டு மைனஸில் தொட்டு அப்படி சாப்பிடணும். வேறு லெவல் டேஸ்ட்டு. இப்போ சுட போட்டு கொடுத்துக்கிறாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில். மீன் அந்த வறுத்தது வந்து வேறு லெவலில் வறுத்துக்கிறாங்க, மசாலா போட்டு. காரம், அந்த மசாலா, உப்பு எல்லாமே போட்டு சூப்பராக வறுத்துக்கிறாங்க. உள்ளேயும் மீன் பாருங்கள் எவ்வளோ போன்லெஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் கூட வேறு லெவலில். இது கூட மீன் கூட மைனஸ் தொட்டு சாப்பிட்டா செம்ம வேறு லெவலில் இருக்குது, வாயில் வச்ச உடனே. இந்த மாதிரி போன்லெஸ் ஃபிஷ் ஃபிங்கர் வந்து நான் வந்து சாப்பிட்ருக்கேன் மற்ற ஹோட்டலில். ஆனால் அந்த டேஸ்ட் வந்து இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, செம்மையாக இருக்குது. இப்போ மீன் வந்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள் மீன். இது எல்லாமே டேஸ்ட்டு வித்தியாசமும் செம்ம சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. சாப்பிட்டா இப்போ வந்து பீடா சாப்பிட போகிறேன். வந்து 1 20 ரூபா.
எந்த வாங்கிக்கோ. இப்போ நல்லா லஞ்சு வந்து சூப்பராக சாப்பிட்டேன், வயிறு நிறைய. இப்போ வந்து ஆர்கட் பிரியாணி. இது எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியில் முருகா தேட்டர் இருக்குல்ல, முருகா தேட்டர்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் 4வது கடை ஜே ஆர்கட் பிரியாணி. இங்கே வந்து எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்தது. நான் வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, ஃபிஷ் ஃபிங்கர் சாப்பிட்டேன். அதெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டு. இப்போ லாஸ்ட்டு பீடா சாப்பிட போகிறேன். பீடா பீடா வேறு டேஸ்ட்டு. நல்லா இந்த ஸ்வீட்னஸ்ஸு, வெத்தலை நல்லா காரமாக ஸ்வீட்னஸ்ஸு, அந்த இது சூப்பராக இருக்குது. வேறு லெவலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே சேரும். பாய் கைஸ்.